Hey guys, welcome back to our channel. நம்ம சென்னையில் இருக்கோம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா சிட்டி ஹீட் எப்படி சென்னையில் ஹெவி ஹீட் கைஸ். டெம்பரேச்சர் பார்த்திங்கன்னா 3 டிகிரி செல்சியஸ். ஆனால் பயங்கரமான வெயில் கைஸ். அண்ட் வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க எவ்வளோ டிராஃபிக்ன்ட்டு. இன்ஜின் ஹீட் வந்து கம்ப்ரெஸ்டாக இருக்குது. அது என்ன சொல்லுவாங்க, தைஸ் தானே கைஸ். இங்கே இந்த தொடர் 2 கட்டை மட்டும் ஹீட் ஃபீல் ஆச்சு, மற்றபடி ஒன்றும் பெருசாலாம் இல்லை. அண்ட் தென் ரொம்ப டெம்பரேச்சராக இருக்கும்போது மட்டும்தான் அது ஃபீல் ஆகுது, மற்றபடி இட்ஸ் நார்மல் கைஸ். ஐ ஹோப் யூ கைஸ் என்ஜாய்ட் திஸ். அண்ட் கைஸ், நீங்கள் டிராஃபிக்கில் ஓட்ட சொன்னீங்க சிட்டியில், ஸோ மெயின் சிட்டிலே ஓட்டி காமிச்சாச்சு. ஐ ஹோப் யூ கைஸ் லைக் இட் அண்ட் டோன்ட் ஃபர்கெட் டு சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் மை சேனல். தேங்க்யூ ஸோ மச். இதே மாதிரி இன்னொரு விலாகில் சந்திக்கலாம். டாட்டா பை பை ஃப்ரம் சாயம். பை கைஸ்.